சோ நம்ம அன்னைக்கு கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, சோ அதே லிரிக்குக்கு போலாம். பேஜ் நம்பர் 201. சோ ப்ளீஸ் கோ தேர். சோ இன்சைட் தி புக் தேர் இஸ் பேஜ் நம்பர், உள்ள அந்த புக்குக்குள்ள வந்து 201 பேஜ் நம்பர். சோ வெளியே பாத்தீங்கன்னா 212 அப்படின்னு. சோ இந்த 201க்கு நீங்க வாங்க. So in the previous class, I was talking to you about the differences between prose and poetry. So prose and poetry ku ulla vyathasam namma pesittirundhom. So adula mukkiyamaana enna na poetry portha varaikkum adha vandu stanzas ah pirikkalam appdi na solren. Okay, I told you we can split a poem into stanzas, whereas a prose piece can be split only into paragraphs. So or prose piece eduthona adha vandu paragraph ah pirikkum. ஸோ இப்போ நம்ம இந்த புக்லேயே ஒரு ப்ரோஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ நம்ம படிக்கிற புக்கே வந்து ப்ரோஸ் ஃபார்ம் தான் இருக்குது. ஸோ இப்போ பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் பேரக்ராஃப். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பேரக்ராஃப். ஸோ ஆஃப்டர் திஸ் நியூ ஐடியா ஸ்டார்ட், ஸோ தேர் ஸ்டார்டிங் எ நியூ பேரக்ராஃப். இது வந்து ஒரு செகண்ட் பேரக்ராஃப். ஸோ இதுதான் வந்து ப்ரோஸ்ல வந்து பேரக்ராஃப்னு சொல்லுவோம். ஸோ அதே போயட்ரி பாருங்க. ஓகே, ஜஸ்ட் டேக் அ லுக். So for example, for a poem na kaatren. Okay, just take a look. So in the idu paarenga, idu vandu or poem code on a creation na appingiradhu or poem. So in the poem paarenga adudeya spacing paarenga, or line munadi irukku, or line pinadi irukku. So indha maari dhaan full ave irukku. So idhula vandu prose nama paragraph paatha maari the first section peru vandu stanza. Okay, this is what we call as stanza. If na highlight panni irukken blue color la, idu vandu stanza. The first stanza, adutha second stanza. So idu vandu poetry ku irukkuri oru mukkiyamaana oru aspect. So adutha, as many of you would have known, poetry will not convey the idea directly. So poetry vandu idea vandu direct ah convey pannadu. Okay, epovume or poet vandu he will use his imagination to convey the idea. So kavithiyila vandu neradiya solla mattaanga, கொஞ்சம் கவித்துவமா சொல்லுவாங்க. தட் இஸ் அனதர் இம்பார்ட்டன்ட் திங். சோ தி ஃபர்ஸ்ட் திங் இஸ் மீன் தி போயம் கேன் பீ டிவைடட் இன்டு ஸ்டான்சாஸ். தட் இஸ் தி ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் அபௌட் போயட்ரி. சோ தி செகண்ட் திங், சோ ஐ ஜஸ்ட் ரைட் தி பாயிண்ட் ஹியர். தி போயம் கேன் பீ டிவைடட் இன்டு ஸ்டான்சாஸ். தட் இஸ் தி ஃபர்ஸ்ட் பாயிண்ட். தி செகண்ட் பாயிண்ட் இஸ் தி போயம் conveys meaning indirectly. So most of the times a poem will not give you direct meaning, but it will give you indirect meaning. So neradiya vandu edhayume solla mattanga. So konjam vandu konjam varlichu nammala vandu think pandra maadhiriyana or ideas tha poem la irukum. Moonavathu, okay, a poem will have a lot of figures of speech. So figures of speech na onnu illa tamil la vandu neenga ani padichirukkeenga. So tatpuri petrani, yelbuna vichani, panjapugachani, nariya ani padichirukkeenga. So na ani maari english la irukkuradhu vandu figures of speech. Okay, just to beautify, just to beautify the idea, they will convey their ideas using figures of speech. Okay, figures of speech ingiradhu onnu illa, ani na. So ani ungalukku theriyum. So adagu paduthuradhukaga use pannakoodiya techniques la poetry la. சோ அதே மாதிரி நீங்க ஒரு போயம் வந்து ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் யூஸ் பண்ணுவோம். தி போயட் will use figures of speech to convey his idea. So there are different types of figures of speech. So நிறைய இருக்கு. தமிழ்ல எடுத்தீங்கன்னா ஓமை அணி இருக்கு, உருவக அணி இருக்கு, இயல்பு அணி இருக்கு. சோ அந்த மாதிரி இங்கிலீஷ்ல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் இருக்கு. சோ அதுல உதாரணத்துக்கு நான் சில எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. பர்சானிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு. அப்புறம் வந்து மெட்டஃபர் அப்படின்னு ஒன்று இருக்கு. அடுத்தது சிமிலி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சோ பர்சானிஃபிகேஷன் ஒண்ணு இல்ல, உயிர் இல்லாத பொருளுக்கு உயிர் இருக்கிறது போல சொல்றது. உதாரணத்துக்கு இஃப் யூ சே மதர் எர்த், இஃப் யூ சே மதர் எர்த், இட் இஸ் பர்சானிஃபிகேஷன். பிகாஸ் எர்த் இஸ் நாட் அ ஹியூமன் பீயிங். ஓகே, எர்த் இஸ் நாட் அ ஹியூமன் பீயிங். மனிதன் அல்லாத ஒரு விஷயத்துக்கு ஒரு மனிதனுடைய ஒரு குவாலிட்டி கொடுக்கறது வந்து நம்ம பர்சானிஃபிகேஷன் சொல்றோம். சோ அதுக்கு உதாரணமா வி கேன் சே மதர் எர்த். ஓகே, மதர் எர்த் அப்படின்னு நம்ம சொல்லலாம், பூமி தாய் அப்படின்னு சொல்றோம்.
சோ பூமி வந்து உண்மையிலேயே ஒரு மனிதன் கிடையாது, ஒரு பெண் கிடையாது, நம்ம வந்து அந்த பெண்ணா உருவகப்படுத்தோம். தமிழ்ல அதுக்கு ஈக்குவலன்ட் வந்து உருவகணம். சோ அடுத்தது மெட்டஃபர். ஓகே, மெட்டஃபர்னு சொன்னா அதை வந்து கம்பேர் பண்றது, இன்னொரு விஷயத்தோட கம்பேர் பண்றது. ஓகே, உதாரணத்துக்கு ஹி இஸ் அ லயன் இன் வார் அப்படின்னு சொன்னா, சோ ஒரு போர் வீரர் வந்து வி ஆர் கம்பேரிங் ஹிம் வித் லயன். ஓகே, சோ இது வந்து மெட்டஃபர். ஸோ இந்த இடத்துல வந்து லைக் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணவே இல்லை. ஓகே, ஸோ ஹீஸ் அ லயன் இன் வார், இந்த இடத்துல லைக் இல்லை ஆஸ் அந்த மாதிரி எதுவுமே நான் யூஸ் பண்ணல. ஸோ அதனால அது வந்து மெட்டஃபர். இப்போ அடுத்தது இன்னொரு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு பாருங்க, சிமிலி. ஸோ அந்த சிமிலி அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால், இதுவும் ஒரு கம்பேரிட்டிவ் டிவைஸ் தான். ஆனால் is as beautiful as an angel. So வந்து ஒரு ஏஞ்சலை போல ஒரு அழகான பெண் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, அந்த இடத்துல as அப்படின்ற ஒரு கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு வேர்ட் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து சிமிலி அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் வந்த மெட்டபர் பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த ஒரு கம்பேரிசனுமே நேராக ஹீ இஸ் அ லைன் வார்ன் இருக்கு. ஓகே, ஸோ இதே நான் கொஞ்சம் மாற்றி ஹீ இஸ் லைக் அ லயன் இன் வார் அப்படின்னு நான் போட்டிங்கன்னா, ஸோ இது வந்து சிமிலி. இதுவும் அதுக்கு முன்னாடி இருக்க ஷீ இஸ் ஆஸ் பியூட்டிஃபுல் ஆஸ் அன் ஏஞ்சலும் வந்து சிமிலி. ஸோ இது மெட்டஃபர் அப்படின்னு சொல்லும் போது எந்த ஒரு கம்பேரிட்டிவ் வேர்டு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல, லைக்கோ இல்லை வந்து ஆஸோ நம்ம யூஸ் பண்ணல. ஸோ தமிழில் ஊவம் ஊருக்கும்னு சொல்லும்போது அந்த மாதிரி எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல, அது வந்து மெட்டஃபர். ஸோ இங்கே செகண்ட்ல வந்து செகண்ட் இதில் சிமிலியில் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ லைக் யூஸ் பண்ணியிருக்கோம், ஆஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது சிமிலி. ஸோ நம்ம மூணு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் பார்த்துருக்கோம், பெர்சானிஃபிகேஷன், மெட்டஃபர் அண்ட் சிமிலி. ஸோ இது வந்து மொத்தமாக பார்த்தோம்னா ஒரு 20 ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கிட்ட இருக்குது. பட் ஐ டோன்ட் நோ இஃப் யூ கேன் டூ இட் இன் கிளாஸ் 1 by 1. மேபி ஆஸ் அ ஹோம் ஒர்க் ட்ரை டு கலெக்ட் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். ஸோ வேற என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்லாம் இருக்குன்றத நீங்கள் தேடி பாருங்கள், இட் வில் பி அவைலபிள் ஆன் த இன்டர்நெட். ஓகே, ஸோ இது இந்த ஒரு மூணு பாயிண்ட் நான் சொன்னேன் இல்லையா. ஸோ இந்த திங்க் 3 points. A poem can be divided into stanzas. A poem conveys meaning indirectly and a poem will have figures of speech. So, the three points you can use. So, what is poetry? You can use the material. So, if you study it, you can use the exam and you can use the material. But just keep this in mind. So, introduction is the name of the introduction. But, I told you in the last class, there are different types of poems. Okay? There are different types of poems. ஸோ லிரிக் இருக்கு, ஓட் இருக்கு, எலிஜி இருக்கு, பேலட் இருக்கு. ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் போயம்ஸ் அந்த. ஸோ நம்ம வந்து முதல்ல படிக்க போகிறது வந்து வி ஆர் கோயிங் டு ஸ்டடி லிரிக். ஓகே, ஸோ லிரிக் அப்படிங்கிற டைப் ஆஃப் போயம் பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஸோ ஐ டோல்ட் யூ லிரிக் இஸ் அ ஷார்ட் போயம் விச் சப்போஸ் டு பி அக்கம்பனிட் பை அ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். ஸோ ஒரு இசைக்கருவியோட இணைத்து பாடக்கூடிய பாடல் வரி. ஸோ அதுதான் வந்து லிரிக்னு சொல்லுவோம். ஸோ போயட்ரியில் பல டைப்ஸ் இருக்கு, கவிதைகளில் பல கவிதைகள், பல டைப்ஸ் ஆஃப் கவிதைகள் இருக்கு. ஸோ அதை நம்ம படிக்க போகிறது வந்து லிரிக் அப்படிங்கிற அந்த டைப்பை பற்றி படிக்க போகிறோம். ஸோ இது நான் போன கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லிட்டேன், சிம்பிளாகவே நான் சொல்லிட்டேன். ஸோ இப்போ அந்த புக்கில் நம்மளோட டெக்ஸ்ட் புக்கில் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. வில் ஜஸ்ட் ரீட் த்ரூ திஸ். ஸோ ஒரு முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸ் கூட நம்ம அதை படிக்கலாம். ஸோ படிச்சுட்டு இந்த மீனிங் தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்ற சே பாயிண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இல்ல ஹைலைட் பண்ணுங்க. இப்போ தெரியும் சார் ஆப்ஷன் ஃபார் ஹைலைட்டிங், ரைட்? ஓகே, இஃப் யூ வாண்ட் யூ கேன் ஈவன் ஹைலைட் திஸ். ஒரு PDFல ஹைலைட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னா அது அப்படியே கலரா மாறிடும். ஓகே, யூ கேன் ஜஸ்ட் கேன் யூ சி. ஸோ இது வந்து எல்லோவா மாறிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி நம்ம படிக்கலாம். கலர்ஸ் கேன் ஆல்சோ பி சேஞ்ச். ஸோ உங்களுடைய ஃபோனில் இந்த ஹைலைட் பண்ணுற ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஹைலைட் பண்ணுற ஒரு பென், மார்க்கர் பென் மாதிரி ஒரு சிம்பிள் வரும். ஸோ அந்த சிம்பிளில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அது கலர் வரும். ஸோ இப்போ ஐ வாண்ட் யூ டு ரீட் திஸ் ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். ஓகே, லிரிக்னா என்ன அப்படிங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருக்காங்க. கேன் சம்படி ரீட் திஸ் நவ்? ஐ எம் கோயிங் டு அலோ யூ டு அன்மியூட் யுவர் மைக்ரோஃபோன். இப்போ வந்து நான் மைக்ரோஃபோனை வந்து அன்மியூட் பண்ணுறதுக்காக அலோவ் பண்ண போகிறேன். So, yara oruthar vandu unmute panni idha read pannu. So, yara read pannu. So, anybody can unmute and read.
since I don't know many of you, I cannot call you by your name. So please respond. Read the text. And the yellow highlight one is clearly I know the screen la. And the paragraph one to study. Yes, please, Sandhya. Lyric. In the most common use of the term, a lyric is any fairly short poem uttered by a single speaker who expresses a state of mind or a process of perception, thoughts, and feelings. Many lyric speakers are represented as musing in solitude. In dramatic lyrics, however, the lyric speaks is represented as addressing another person in a specific situation. Instances of John's canonization and William Wordsworth Tintin Abbey. Very good. Excellent, Sanjay. Thank you. Thank you for reading. So, I think she has read really good. So, totally there are 6 lines in the introduction to lyric poetry. So now you can mute your mic. We will get back and I ask you. Now you can all mute your mic. So now there are certain things which we have to focus. Look at the first line. In the most common use of the term. So the term is commonly used as. So sadharanama lyric abdingra vaarthai eppadi payanpaduthuruka. A lyric is any fairly short poem. So that is the first hint that we have to take. Okay, it is fairly a short poem. Okay, and the point of marak kudadu. So lyric abdina sonnona fairly a short poem. So adha nammudaiya first idea. So it is not a lengthy poem. It is a short poem. Short nana chinna oru poem da. Okay, adha first point. Adutha uttered by. Okay, there is a word called uttered, right? So uttered or word uttered abindha sonna solradhu adhaavad yaar read pandranga na single speaker da utter pannuvaru utter nu sonna say. Okay, speaking or saying. So it will be uttered by a single speaker. Uttered by a single speaker. So idhu vandu oru person pesakoodiya oru ezhudakoodiya oru கவிதை. சோ ஒரு பர்சன் அந்த கதையில வந்து ஒரு பர்சன் தான் பேசுவாங்க. ரெண்டு மூணு பேர் எல்லாம் பேச மாட்டாங்க. ரெண்டு மூணு பேரோட வாய்ஸ் எல்லாம் கேட்காது. ஒன்லி ஒன் பர்சன் வில் பி த ஸ்பீக்கர். சோ ஃபர்ஸ்ட் திங், லிரிக் இஸ் அ ஷார்ட் போயம். இட் இஸ் நாட் அ லெந்தி போயம், இட் இஸ் அ ஷார்ட் போயம். நெக்ஸ்ட், இட் வில் பி அட்டர்ட் பை அ சிங்கிள் ஸ்பீக்கர். சோ ஒன்லி ஒன் பர்சன் வில் ஸ்பீக். ஓகே, சோ இப்போ வந்து ரெண்டு பாயிண்ட் கிடைச்சது. தேர்ட் பாயிண்ட் பாருங்க, ஹூ எக்ஸ்பிரஸ் எ ஸ்டேட் ஆஃப் மைண்ட் or a process of perception, thought and feeling. சரி, இப்போ வந்து அது வந்து ஒரு ஷார்ட் போயம், ஒரு பர்சன் பேசுறாங்க. இப்போ அது வந்து என்ன எக்ஸ்பிரஸ் பண்றாங்க? பொதுவாகவே வந்து போயட்ரியில பார்த்தோம்னு சொன்னா ஃபீலிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, எமோஷன்ஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பட் குறிப்பா இந்த லிரிக் போயம் அப்படின்னு சொல்லும்போது என்ன எக்ஸ்பிரஸ் பண்றாங்க? எக்ஸ்பிரஸ் இஸ் எ ஸ்டேட் ஆஃப் மைண்ட். ஸோ ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொன்னா மனநிலைகள். ஸோ அந்த ஸ்பீக்கருடைய மனநிலை என்ன? அவர் வந்து சந்தோஷமா இருக்காரா, சோகமா இருக்காரா, காதல் வயப்பட்டிருக்காரா, இல்ல கோபமா இருக்காரா? ஓகே, இட் வில் எக்ஸ்பிரஸ் அ பர்டிகுலர் ஸ்டேட் ஆஃப் மைண்ட். ஓகே சார், இந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட் மனோநிலைனா என்ன அப்படின்றதுக்கு ஆர் போட்டு இன்னொரு கண்டினியூஷன் கொடுத்துருக்காங்க. எ ப்ராசஸ் ஆஃப் பர்செப்ஷன், தாட் அண்ட் ஃபீலிங். ஸோ பர்செப்ஷன் சொன்னா ஒரு பார்வை. ஓகே, ஏதோ ஒரு ஐடியா, ஒரு பெர்ஸ்பெக்டிவ், ஒரு ஐடியா. இதோ ஒரு ஐடியா இருக்கும், தாட் இருக்கலாம், சிந்தனை இருக்கலாம், ஃபீலிங், எமோஷன் இருக்கும். ஸோ இது மூணு கலந்துட்டு தான் வந்து ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அந்த லிரிக்கு மூணாவது பாயிண்ட் பாருங்க. ஓகே, இட் வில் எக்ஸ்பிரஸ் எ ஸ்டேட் ஆஃப் மைண்ட். ஸோ ஸ்டேட் ஆஃப் மைண்ட்னா மனோநிலை. இந்த மனோநிலைன்றது என்னன்னு சொன்னா ஒரு ஐடியா, தாட், ஃபீலிங், இது மூணுமே சேர்ந்தது தான் மனோநிலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சில சமயம் நமக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணத்துல கவிதை எழுதணும்னு தோணலாம், இல்லை வந்து சோகமான தருணத்துல எழுதலாம். ஸோ எல்லாமே லிரிக்ல எழுத முடியும். லிரிக் அப்படிங்கிற டைப் ஆஃப் போயம் எழுத முடியும். இப்போ அடுத்தது, மெனி லிரிக் ஸ்பீக்கர்ஸ் ஆர் ரெப்ரசன்டட் ஆஸ் மியூசிங் இன் சாலிட்யூட். ஸோ மெனி ஆஃப் த லிரிக் போயம்ஸ் ஆர்
from speakers who are spending time in solitude. So that's the musing அப்படின்னு வந்து ஒரு வேர்ட் இருக்கு. So musing னு சொன்னா spending time, okay, thinking அப்படின்னு அர்த்தம், spending time alone. Okay, let me say musing அப்படின்னு சொன்னா thinking alone. சில பேர் வந்து மோஸ்ட்லி தனியா இருப்பாங்க, thinking alone in solitude. Solitude னு சொன்னாலும் தனிமை, okay, solitude னு சொன்னா தனிமை, loneliness. Okay, musing சொன்னா think பண்ணு, okay, thinking. So solitude னு சொன்னா loneliness, தனிமை. Okay, most of the times the lyric speakers are musing in solitude. Okay, I'll just put this as the next point. Most of the times the lyric speakers muse in solitude. So lyric speakers vandu they will be thinking about something in solitude. Thanimaiyil irukkumbodhu avanga andha kavithigal ezhudraanga. Okay, next. Okay, in dramatic lyrics however the lyric speaker is represented as addressing another person in a specific situation. So if a lyric lay இன்னொரு டைப் இருக்கு, ஸோ அதுக்கு பேர் என்ன, டிராமேட்டிக் லிரிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டிராமேட்டிக் லிரிக்ஸ்ல ஒரு பர்சன் தான் பேசுவாரு, ஆனா இன்னொரு பர்சன் கிட்ட பேசிட்டு ஆப்போசிட்ல யாராவது இன்னொரு கேரக்டர் இருக்கும் அவங்க கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து டிராமேட்டிக் லிரிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டிராமேட்டிக் லிரிக்ஸ் அட்ரஸஸ் அனதர் பர்சன். ஸோ இப்போ இதுல வந்து எக்ஸாம்பிள் பாருங்க, ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. கேனனைசேஷன் அப்படிங்கிற போயமும், டிண்டன் ஆபே அப்படிங்கிற போயமும். ஸோ ஜான் டன் அப்படின்ற ஒரு போயிட் இருக்காரு. ஸோ அவர் வந்து கேனனைசேஷன் அப்படிங்கிற போயம் எழுதியிருக்காரு. அடுத்து வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் டிண்டன் ஆபே. ஸோ இந்த ரெண்டு போயம்ஸுமே தேர் பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ட்ரமாட்டிக் லிரிக்ஸ். ஸோ இதில் வந்து ஆப்போசிட்ல ஒரு பர்சன் இருப்பாங்க, அவங்க கிட்ட பேசுவாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் இந்த எக்ஸெப்ஷன் இல்லாமல் மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் பார்க்கும்போது லிரிக்ஸ் போயம் லிரிக் போயம்ஸ் எல்லாமே வந்து தனியாக பேசக்கூடிய இல்லை பாடக்கூடிய பாடல்களாக தான் இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்கு இல்லையா, ஜான் டன்ஸ் கேனடைசேஷன் அண்ட் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்ஸ் டிண்டன் தே ஆர் எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் லிரிக். ஸோ வாட் இஸ் அ லிரிக்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மேலே இருக்க பாயிண்ட்ஸ்லாம் எழுதி இந்த எக்ஸாம்பிள் கொடுத்தீங்கன்னா இட் வில் பி மோர் தேன் எனஃப். ஓகே, ஸோ இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த லிரிக் கூடிய ஐடியா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐ எம் நாட் கோயிங் டு டம்ப் யூ வித் ஐடியாஸ். ஸோ ஒரு பேசிக்காக ஒரு டைப் ஆஃப் போயம்ஸ் தான் பார்க்கக்கூடிய முதல் டைப் ஆஃப் போயம் அது வந்து லிரிக். ஓகே, ஸோ லிரிக்ல பார்த்தீங்கன்னா இது நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. கீழே பாருங்க, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லிரிக்ஸ் இருக்கு, நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, அது வந்து ரெண்டு பேஜுக்கு கொடுத்துருக்காங்க, போயிட்டே இருக்கு. ஸோ நம்ம வந்து அது எல்லாத்தையும் நம்ம படிக்கணும் ஒரு அவசியம் இல்லை, முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டுமே நம்ம படிச்சுக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து இப்போ அந்த ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க இல்லையா, கேனடைசேஷன் அண்ட் வில்லியம் வேர்ட்ஸ் டிண்டன் ஆபே. ஸோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, so we have to start the next part, next line. Although the lyric is uttered in the first person, the I in the poem need not be the poet who wrote it. Okay, so epome adha varakudiya I appdin paakumbodhu adu vandha the poet ah irukkanum appingira avasiyam illai. So it might be some other character also. So adha solranga. So I appdin varumbodhu naan artham. So the poet vandu andha poet na vandu avarudaiya own idu ezhudungra avasiyam illai. ஒரு கற்பனையா ஒரு கேரக்டரை உருவாக்கியும் அதில் எழுத முடியும். ஓகே, ஸோ வி ஆர் ரன்னிங் அவுட் ஆஃப் டைம் பிகாஸ் வி ஹாவ் ஒன்லி 40 minutes. ஆஃப்டர் தட் ஹேவ் டு கோ ஃபார் அனதர் கிளாஸ். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 2 hours இருக்கும், மேபி 2 or 3 hours உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். ஸோ தமிழ் கிளாஸ் உங்களுக்கு இருக்கும், ப்ளஸ் ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸோடைய லிங்க் வந்து உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வரும். அது வந்த உடனே நீங்கள் அந்த கிளாஸை அட்டன் பண்ணு, மேபி ஃப்ரம் டுமாரோ வந்து யூ கேன் ஹேவ் யூனோ ரெகுலர் கிளாஸஸ். ஸோ இன்னைக்கு வந்து இன்னும் 3 or 4 கிளாஸஸ் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.